வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. வணக்கம். பழைய பொற்கால தமிழ் திரைப்பட பாடல்களில் கவிஞர்களின் கவிநயம், சொல்லாடல், அவர்களுடைய கற்பனை திறன் இவற்றை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற பாடல் அழகிய தமிழ் மகள் இவள், இரு விழிகளில் எழுதிய மடல், மெல்ல மொழிவது உறவெனும் குரல், படித்தால் ரசிக்கும் கனி போல் இனிக்கும். இந்த பாடல் இடம்பெற்ற திரைப்படம் ரிக்ஷாக்காரன். இசை MS விஸ்வநாதன். படம் வெளிவந்த ஆண்டு 1971. பாடலாசிரியர் கவிஞர் வாலி. பாடியவர்கள் TM சௌந்தரராஜன், P சுசீலா. நட்சத்திரங்கள் MGR, மஞ்சுளா. படத்தை இயக்கியவர் M கிருஷ்ணன் நாயர். பாடல் வரிகளை பார்க்கலாம். ஆணிப்பொன் தேர்கொண்டு மாணிக்கச் சிலையொன்று வந்தால் நின்றாய் இங்கே, காணிக்கை பொருளாகும் காதல் என் உயிராகும் நெஞ்சை தந்தேன் அங்கே. அழகிய தமிழ் மகள் இவள், இரு விழிகளில் எழுதிய மடல், மெல்ல மொழிவது உறவெனும் குரல், படித்தால் ரசிக்கும் கனி போல் இனிக்கும். அழகிய தமிழ் மகள் இவள், இரு விழிகளில் எழுதிய மடல், வானுலகம் என்னும் மாளிகையில் மின்னும் பூமகளின் கன்னம் தேனிலவின் வண்ணம், நீலவிழி பந்தல் நீ இருக்கும் மேடை, கோலமிடும் ஆசை தூதுவிடும் ஜாடை, இளமையில் இனியது சுகம் இதை பெறுவதில் பலவித ரகம், இந்த அனுபவம் தனியொரு விதம், மலரும் வளரும் பல நாள் தொடரும். அழகிய தமிழ் மகள் இவள், இரு விழிகளில் எழுதிய மடல், பாலில் விழும் பழம் எனும் கோதை பெரும் இளம் மனம், அல்லத்தான் அள்ளி கொல்லத்தான், காதல் நிலா முகம் முகம் கண்ணில் உலா வரும் வரும், மெல்லத்தான் நெஞ்சை கிள்ளத்தான், கொடியிடை விளைவது கனி, இந்த கனியிடை விளைவது சுவை, அந்த சுவை பெற நமக்கென்ன குறை, நெருக்கம் கொடுக்கும் நிலைதான் மயக்கம். அழகிய தமிழ் மகள் இவள், இரு விழிகளில் எழுதிய மடல், மெல்ல மொழிவது உறவெனும் குரல், படித்தால் ரசிக்கும் கனி போல் இனிக்கும். பாவை உனை நினைக்கையில் பாடல் பெரும் கவிக்குயில், பக்கம் வா இன்னும் பக்கம் வா, கோவை இதழ் இதோ இதோ கொஞ்சம் கிளி அதோ அதோ, இன்னும் நான் சொல்லவோ இன்னும் நான் சொல்ல வெட்கம்தான், மலை தரும் உயிலென குழல், நல்ல இசை தரும் குழலென குரல், உயிர் சிலை என உளவிடும் உடல், நினைத்தேன் அணைத்தேன் மலர் போல் பறித்தேன். அழகிய தமிழ் மகள் இவள், இரு விழிகளில் எழுதிய மடல், மெல்ல மொழிவது உறவெனும் குரல், படித்தால் ரசிக்கும் கனி போல் இனிக்கும். அருமையான அற்புதமான இனிமையான பாடல். ரிக்ஷாக்காரன் பற்றிய ஒரு சிறு கதை தொகுப்பு. MGR, மஞ்சுளா, பத்மினி, அசோகன், மேஜர் சுந்தரராஜன், மனோகர், தேங்காய் ஸ்ரீனிவாசன் போன்றோர் நடித்திருப்பார்கள். இதில் MGR ரிக்ஷாக்காரனாகவும் மஞ்சுளா கல்லூரி மாணவியாகவும் நடித்திருப்பார்கள். இருவருக்கும் இடையே காதல் மலரும். MGR ரிக்ஷாக்காரனாக இருக்கும் பொழுது இன்னொரு ரிக்ஷாக்காரன் கொலை செய்யப்படுவார். அந்த கொலையை அசோகன் செய்வார். அதை வக்கீலான மேஜர் சுந்தரராஜன் பார்த்து விடுவார். ஆனால் தனது மைத்துனன் அசோகன் தான் அந்த கொலையை செய்தான் என்று தெரிந்தும் சாட்சி சொல்ல மறுத்து விடுவார். பின்னாளில் சுந்தரராஜன் ஜட்ஜாக உயர்த்து விடுவார். அவருடைய மகள்தான் மஞ்சுளா. அவர் பத்மினியுடன் வளர்வார். ஆனால் அவர் அனாதை என்று சொல்லி ஸ்காலர்ஷிப் மூலமாக படித்து வருவார். அவர் மஞ்சுளா அனாதை இல்லை என்பதை தெரிய வர பின்னாளில் அவர்தான் தன் மகள் என்பதை MGR சுந்தரராஜனை ஒத்துக்கொள்ள வைப்பார். அது மட்டுமல்லாமல் அசோகன் தான் கொலை செய்தார் என்பதையும் சாட்சி சொல்ல வைத்து விடுவார். சுவாரஸ்யமான சஸ்பென்ஸ் நிறைந்த திரைப்படம்.
தியேட்டர்களில் வெள்ளி விழா கண்ட திரைப்படம். பாடல்கள் அனைத்தும் படத்தில் இனிமை. விஸ்வநாதனின் இசையில், வாலியின் வரிகளில், TMS சுசீலாவின் அருமையான குரலில் இந்த பாடலும் இனிமையோ இனிமை. பாடலை ஒருமுறை நீங்களும் கேட்டு பாருங்கள். பாடல் வரிகளை சற்று விரிவாக பார்க்கலாம். ஆணிப்பொன் தேர் கொண்டு மாணிக்கச் சிலை என்று வந்தால் நின்றால் இங்கே. ஆணி பொன்னால் செய்த தேர் கொண்டு அதில் மாணிக்கச் சிலை போன்று என் காதலி வந்தால் நின்றால் இங்கே. காணிக்கை பொருளாகும் காதல் என் உயிராகும் நெஞ்சை தந்தேன் அங்கே. இது பெண். என்னுடைய காணிக்கை பொருளாக என் காதலை உன்னிடம் தந்தேன் இங்கே. அழகிய தமிழ் மகள் இவள் இரு விழிகளில் எழுதிய மடல் மெல்ல மொழிவது உறவெனும் குரல். இவள் அழகிய தமிழ் மகள் இவள் இரு விழிகளால் தன்னுடைய காதலை மடலாக சொல்லியிருக்கிறாள். படித்தால் ரசிக்கும் கனி போல் இனிக்கும் இந்த காதலியை படிக்க படிக்க ரசிக்கும் கனி போல் இனிமை தரும் அழகிய தமிழ் மகள் இவள். வானுலகம் என்னும் மாளிகையில் மின்னும் பூமகளின் கன்னம் தேனிலவின் வண்ணம். வானுலகம் என்னும் வானத்தில் மிதக்கின்ற மாளிகையில் மின்னுகின்ற பூமகளின் கன்னம் தேனிலவின் வண்ணம். தேன் நிலவு போன்ற வெண்மையான வண்ணம். நீலவிழி பந்தல் நீ இருக்கும் மேடை கோலமிடும் ஆசை தூதுவிடும் ஜாடை. நீளம் பூத்த விழிகளால் அமைக்கப்பட்ட பந்தல் நீ இருக்கின்ற மேடை கோலமிடும் ஆசை தூதுவிடும் ஜாடை. இளமையில் இனியது சுகம் இதை பெறுவதில் பலவித ரகம். இளமையில் இனிமையானது சுகம் இதை பெறுவதற்கு பலவிதமான வழிகள் உண்டு. இந்த அனுபவம் தனியொரு விதம் மலரும் வளரும் பல நாள் தொடரும். இந்த அனுபவங்கள் தனியொரு விதம். இந்த அனுபவங்கள் இந்த சந்தோஷங்கள் மலரும் வளரும் பல நாட்களுக்கு தொடரும். அழகிய தமிழ் மகள் இவள் இரு விழிகளில் எழுதிய மடல். பாலில் விழும் பழம் எனும் போதை பெறும் இளம் மனம் அல்லத்தான் அள்ளி கொள்ளத்தான். பாலில் விழுந்த பழம் எவ்வாறு சுவையாக இருக்குமோ அதுபோல் இந்த இளம் மனம் போதையை பெறுகிறது. அல்லத்தான் அள்ளி கொள்ளத்தான். காதல் நிலா முகம் முகம் கண்ணில் உலா வரும் வரும். காதல் நிலா போன்ற முகத்தில் கண்களிடையே உலா வரும். மெல்லத்தான் அள்ளி கொள்ளத்தான். கொடியிடை விளைவது கனி இந்த கனியிடை விளைவது சுவை. கொடியிடை போன்ற இடையில் விளைந்திருப்பது கனி இந்த கனியிடை விளைவது அற்புதமான சுவை. அந்த சுவை பெற நமக்கென்ன குறை நெருக்கம் கொடுக்கும் நிலைதான் மயக்கம். அந்த சுவை பெற நமக்கு என்ன தடை இருக்கிறது? நெருக்கம் அதிகரிக்க அதிகரிக்க நமது நிலைதான் மயக்கம். பாவை உனை நினைக்கையில் பாடல் பெறும் கவிக்குயில் பக்கம் வா இன்னும் பக்கம் வா. என் காதலியே உனை நினைக்கையில் பாடல்கள் அனைத்தும் கவிக்குயில்களாக வெளிவருகிறது. பக்கம் வா இன்னும் பக்கம் வா. கோவை இதழ் இதோ இதோ கொஞ்சம் கிளி அதோ அத. கோவை போன்ற சிவந்த செவ்விதழ் உடையவளே செவ்விதழ் இதோ கொஞ்சம் கிளியாகிய நீ அதோ அதோ. இன்னும் நான் சொல்லவோ இன்னும் நான் சொல்லவோ வெட்கம் அல்லவோ. மலை தரும் முகிலென குழல் நல்ல இசை தரும் குழலென குரல் உயிர் சிலை என உளவிடும் உடல். நினைத்தேன் அணைத்தேன் மலர்போல் பறித்தேன். அழகிய தமிழ் மகள் இவள் இரு விழிகளில் எழுதிய மடல் மெல்ல மொழிவது உறவெனும் குரல். படித்தால் ருசிக்கும் பனி போல் இனிக்கும் மலையை தருகின்ற முகிலென மேகத்தை போன்ற குழல் உடையவளே. நல்ல இசை தரும் குழல் என குரல் நல்ல
குழல் போன்ற இசையை தருகின்ற குரல் வளம் மிக்கவளே, உயிர் சிலை என உலவிடும் உடல், உயிர் பெற்ற சிலை போன்று உலவுகின்ற உடலை உடையவளே, நினைத்தேன் அணைத்தேன் மலர் போல் பறித்தேன், உன்னை நினைத்தேன் உன்னை அணைத்தேன் மலர் போல் உன்னை பறித்து கொண்டேன். அழகிய தமிழ் மகள் இவள் இரு விழிகளில் எழுதிய மடல். அற்புதமான அருமையான வாலியின் பாடல் வரிகள். நன்றி, வணக்கம். மீண்டும் இது போன்ற பாடலுடன் உங்களை சந்திக்கிறேன்.